வணக்கம் தமிழா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்ஜியோட சைட் பை சைட் ஃப்ரிட்ஜை பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்ன ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெஃப்ரிஜிரேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைட் பை சைட் ரெஃப்ரிஜிரேட்டர் தான். இதோட அவுட்லுக் பற்றி பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்க ஃபினிஷிங், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் டஃப் அண்ட் கிளாஸ்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாகவே கிளாஸ் ஃபினிஷ் தான் வந்திருக்கும். பார்க்கவே சும்மா அட்ராக்டிவாக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு லைக் பண்ணி நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டஃப் அண்ட் கிளாஸ் தான். நான் ப்ரோக்கபிள், நான் ஸ்க்ராச்சபிள். அவ்வளோ சீக்கிரம் ப்ரோக்கோ இல்லை ஸ்க்ராச்சஸோ விடுறதுக்கான வாய்ப்பே இதில் கிடையாது. அடுத்தது இதில் யூஸ் பண்ணுற அந்த டெக்னாலஜிலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பேனல் பார்த்தீங்கன்னா டச் பேனலில் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஃப்ரிட்ஜோட டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது, ஃப்ரீசரோட டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது, வைஃபை மூலியமாக நீங்கள் கனெக்ட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ், அதாவது ஃப்ரீஸ் உங்களுக்கு சீக்கிரமாக ஃப்ரீசர் ஆகணும் அப்படின்னா எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஃப்ரிட்ஜை சீக்கிரமாக கூல் பண்ணி கொடுக்கும். இதை ஆப்ஷன்ஸ் எதுவும் சேஞ்ச் பண்ண வேணாம் அப்படின்னா நீங்கள் லாக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாகவே நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸ் எதுவும் சேஞ்ச் பண்ணாத அளவுக்கு இது ஒரு 3 செகண்ட் ஹோல்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே லாக் ஆகிடும். இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜில் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஃபீச்சராகவே இருக்குது. அடுத்தது இதோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அட்ராக்டிவான ஃபீல் இதில் கிடைக்கும். இதில் யூஸ் பண்ணுற கம்ப்ரஸர் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே, அதாவது வேர்ல்ட்லே அட்வான்ஸ்டு கம்ப்ரஸர் தான், இன்வெர்ட்டர் லீனியர் கம்ப்ரஸர். இந்த இன்வெர்ட்டர் லீனியர் கம்ப்ரஸர் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ள நம்ம ஃபுட் வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கான கூலிங் போனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே அதோட கம்ப்ரஸர் ஸ்பீடை கம்மி பண்ணி மைல்டான கூலிங் மட்டும் கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டோட ஃப்ரெஷ்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங் டைம் எடுத்துகிட்டு போகும். 15 days வரைக்கும் எடுத்துகிட்டு போகும். அது மட்டும் இல்லாமல் லெஸ் தென் எனர்ஜி சேவிங்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 51% வந்து எனர்ஜி சேவிங்ஸ் கிடைக்கும். இவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பவர் சேவிங்ஸில் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அந்த இன்வெர்ட்டர் லீனியர் கம்ப்ரஸர். இதுதான் வேர்ல்ட்லேயே வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள ஒரு கம்ப்ரஸர். நம்ம அவுட்லுக் பார்த்தோம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். இதில் இன்டீரியர் போயிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக இருக்கும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் சைடு ஃபுல்லாக ஃப்ரீசர் கொடுத்துருப்பாங்க, ஒன் சைடு ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜ் கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த மொத்த கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 675 லிட்டர் கெப்பாசிட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ஃபுல்லாக ஃப்ரீசர் சொன்னேன் இல்லையா, இது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 219 லிட்டர். இது ஃபுல்லாகவே 219 லிட்டர் கெப்பாசிட்டி வரும். இந்த ஃப்ரிட்ஜ் சோன் போயிட்டீங்க அப்படின்னா 399 லிட்டரில் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் சோன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எப்படின்னா நம்ம பெரிய ஃபேமிலி அதிகமாக யூஸ் பண்ணுவோம், நிறைய ஃபுட்டை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுவோம் இப்போ அப்படின்னா உங்களுக்கான ரெஃப்ரிஜிரேட்டர் தான் இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பேசியஸாகவே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா சைடில் உள்ள ரேக்ஸ், அந்த ஐஸ் கியூப்ஸ், அதுக்கப்புறம் சாக்லேட் ஐட்டம் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் எல்லாமே அட்ஜஸ்டபுளாக தான் வரும். வேணா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் உள்ள ரேக்கும் பார்த்தீங்கன்னா பாட்டில்ஸ் வைக்கலாம், ரொம்ப வந்து ஸ்பேசியஸாக இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டஃப் அண்ட் கிளாஸ் தான் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 175 kg வரைக்கும் வெயிட் தாங்கும். ஓகேங்களா, அந்த டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இங்கே ஃப்ரீசர் சோனும் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரிட்ஜ் சோனும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டஃப் அண்ட் கிளாஸ் தான். அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அதாவது ப்ராடக்ட் வைக்கிறீங்க, உங்களுக்கு இடம் பத்தல அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மல்டி ஏர் ஃப்ளோ. அதாவது மல்டி ஏர் ஃப்ளோங்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் ஜோன்லையும் கொடுத்துருப்பாங்க, ஃப்ரிட்ஜ் ஜோன்லையும் கொடுத்துருப்பாங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா ஒவ்வொரு வெண்ட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த கம்பார்ட்மெண்ட்லாம் இங்கே ஒரு வெண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதுவே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா இங்கே 2 வெண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி கூலிங் வந்து த்ரோ பண்ணுறதுக்காக 360 டிகிரியில் வந்து கூலிங்கை த்ரோ பண்ணுறதுக்காக ஒவ்வொரு வெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அதுக்கு இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சென்சார் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒரு வெண்ட் இருக்கு இல்லையா, இங்கே இந்த வெண்ட்லையும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா கீழேயும் வந்து சென்சார் கொடுத்துருப்பாங்க. சென்சார் கொடுத்துருக்கனால நம்ம இந்த கம்பார்ட்மெண்ட்டில் பொருள் வச்சுருக்கோம், இந்த கம்பார்ட்மெண்ட்டில் எதுவும் வைக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே இங்கே கூலிங்கை வந்து ஏர் த்ரோ பண்ணாது. இதில் வந்து உங்களுக்கு மைண்டான கூலிங் மட்டும் தான் வரும். இங்கே ஃபுட்டுக்கு மட்டும் தான் கூலிங் த்ரோ பண்ணும். அதுவே நம்ம கீழே வச்சுருக்கோம் அப்படின்னா இங்கே கூலிங் வரும். இதுதான் அந்த சென்சார். அவுட்டோரில் என்ன டெம்பரேச்சர் இருக்குது, இன்டோரில் எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குங்கிறத சென்ஸ் பண்ணி கூலிங் கொடுக்கறதுனால இன்னும் வந்து உங்கள் ஃபுட்டு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சைட் செல்ஃப் போயிட்டோம் அப்படின்னா நல்லாவே ஸ்பேசியஸாக கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஐட்டமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்தது அந்த ஐஸ் மேக்கர் கொடுத்துருப்பாங்க. ஐஸ் மேக்கரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுவே பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப் ஆயிரும். தண்ணி ஊற்றிச்சதுக்கப்புறம் உள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா ரொட்டேட் பண்ணுறது சைடில் கொடுத்துருப்பாங்க. அதை ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா ஐஸ் க்யூப் ஆகி கீழே ஸ்டோர் ஆகிடும். நம்ம அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்தது போயிட்டோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரேக் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பேசியஸாகவே கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மெட்டீரியல் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் ப்ரோக் ஆகாது. அடுத்தது போயிட்டா இந்த சைட் போயிட்டோம்னா பாட்டில்ஸு ஜூஸ் வைக்கிற மாதிரி ஸ்பேசியஸாக ரேக் கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பாட்டில், அந்த 2 லிட்டர் பாட்டில் அது மாதிரி ஸ்டோர் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு ஸ்பேசியஸாக கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த கீ வைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த பால் பாக்கெட் அதுக்கு வந்து தனியாக ஒரு வெண்டே கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு கம்பார்ட்மெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாட்டில்ஸ் வச்சிட்டிங்க அப்படின்னா இங்கேருந்தும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், வெளியிலேருந்து எடுத்துக்கலாம். அது வெளியில் எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில்ஸ் சொன்னேன் இல்லையா, இது வந்து பெரிய பாட்டிலாக நீங்கள் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதில் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹைஜீன் ஃப்ரெஷ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நம்ம டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் எல்ஜிலே பார்த்தீங்கன்னா விசிபிளாக இருக்கும் ஹைஜீன் ஃப்ரெஷ்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்பில்டாகவே உள்ள வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து இன்விசிபிளாக இருக்கும். என்னன்னா வந்து நம்ம பேட் ஸ்மெல்ஸ் இப்போ ஏதாவது ஸ்மெல் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை ரிமூவ் பண்ணிடும். ஜாம்ஸ் பாக்டீரியா எல்லாமே வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடும், அப்சர்வ் பண்ணுறதாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து லைஃப் டைமாக உங்களுக்கு கண்டினியூ ஆகும். இதை நம்ம சேஞ்ச் பண்ண அவசியமே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் வைக்கிறோம், ஃப்ரூட் வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஈரப்பதம் தேவைப்படும். அதான் மாய்ஸ்டர், ஓகேங்களா? அதை வந்து கண்டினியூவாக வந்து கொடுத்துட்டே இருக்கும். அதனால் வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து கொஞ்சம் கூட லாஸ் ஆகுது. நம்ம ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஃபுட்டு வந்து நம்ம சத்து இழந்துருவோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போலாம் எதுவுமே கிடையாது. இது ரொம்ப வந்து சேஃப்டியாக உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நல்லா பாதுகாப்பாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் குறையாமல் மெயின்டைன் பண்ணுறதுனால ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு 15 days வரைக்கும் நான் டைம் எடுத்துகிட்டு போகும். அதனால் நார்மலாக ஒரு ரெஃப்ரிஜரேட்டரில் பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இருந்தால் எல்லாத்துமே கூலிங் வரும். அங்கே தான் ஃபேன் மோட்டர் கூலிங் கையில் கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் இந்த ஷெல்ஃபுக்கெலாம் வந்து கூலிங் வரதுக்கு ரொம்ப லேட் ஆகும் டோருக்கு வரதுக்காக. ஆனால் எல்ஜியில் ஸ்பெசிஃபிக் ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாகவே பார்த்தீங்கன்னா டோருக்கு கூலிங் வரதுக்கு டோர் கூலிங் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதுதான் டோர் கூலிங் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து டேரெக்டாக டோர் கூலிங் வரதுனால பேக் சைட்லேருந்து கூலிங் வரும், நமக்கு டேரெக்டாக டோருக்கும் கூலிங் வரதுனால உள்ளே வச்சிருக்க ஃபுட்டு வந்து சீக்கிரமாக கூலிங் ஆயிரும். அதனால் நமக்கு ரொம்ப பவரும் சேவ் ஆகும். எப்படின்னா நம்ம ரெஃப்ரிஜரேட்டர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ யூஸ் பண்ணுற கம்ப்ரஸர் இன்வெர்டர் லீனியர் கம்ப்ரஸர் அப்படிங்கிறதுனால நார்மலாகவே உங்கள் கூலிங், அதாவது ரெஃப்ரிஜரேட்டர் கூலிங் ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே கம்ப்ரஸர் ஸ்பீடு கம்மியாயிரும். அப்போ இந்த டோர் கூலிங் ஆப்ஷன் மூலியமாக சீக்கிரமாக உங்களுக்கு வந்து கூலிங் ஆகிறதுனால 51% வந்து உங்களுக்கு வந்து எனர்ஜி சேவ் ஆகும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் யூஸ் பண்ணுற டெக்னாலஜிலே பெஸ்ட் டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தா ஸ்மார்ட் டைனசிஸ். இப்போ நம்ம ரெஃப்ரிஜரேட்டரில் கூலிங் வரல, இல்லை வந்து இப்போ உங்களுக்கு ஏதாவது ஆப்ஷன் சேஞ்ச் பண்ண முடியல, எரர் வருது, ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஜஸ்ட்டு வந்து மறுபடியும் நம்ம டெக்னீஷியன் வீட்டுக்கு வரணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் சர்வீஸ் சென்டருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மொபைலை வச்சுட்டு அவருடைய ஆப்ஷன்ஸ் சொல்லுவாங்க. அதாவது இந்த டோரை க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பண்ணிங்க அப்படின்னா இங்கே வந்து பீப் சவுண்டு வரும். இந்த பீப் சவுண்டு மூலிமா வந்து என்ன ப்ராப்ளங்கிறத அக்யூரேட்டாக உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நீங்களே சரி பண்ண மாச்சுன்னா உங்களே பண்ண சொல்லுவாங்க, இல்லை அவங்களே வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இங்கே நம்ம ஓப்பன் பண்ணி கிளாஸ் பாட்டில்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதிலே ஸ்பெஷாலிட்டி ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே டோரை க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பனே பண்ணாமல் உள்ளே இருக்க ஜூஸ் பாட்டில்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் பாட்டில்ஸ் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா மினி ஹோம் பார்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எமர்ஜென்சி பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம், உள்ளேருந்து எடுத்துக்கலாம், வெளியேருந்து எடுத்துக்கலாம். இது எடுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கூலிங் லாஸஸ் இருக்காது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப பவரும் சேவ் ஆகும். இது இந்த கம்ப்ரஸருக்கு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி கொடுத்துருவாங்க. ஃபுல் யூனிட்டுக்கும் சேர்த்து 1 year வாரண்டி கொடுத்துருவாங்க. வாரண்டி பீரியடில் ஜஸ்ட் நீங்கள் கால் சென்டருக்கு கால் பண்ணி எதுவும் வந்தாலும் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் இந்த ரெஃப்ரிஜரேட்டர் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துருக்கேன் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.